தீபாவளி திருநாளுக்கு கூடுதலாக ஒரு நாள் விடுமுறை கிடைக்கும் சாத்தியம் இல்லை என்று பிரதமர் டதுஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நேற்று தலைநகர் பிரிக்ஃபீல்ட்ஸ் லிட்டில் இந்தியாவில் உள்ள ஒரு உணவகத்தில் தீபாவளி திருநாளை முன்னிட்டு தமிழ் பத்திரிகை ஊடகவியலாளர்களுடன் நடந்த தேநீர் விருந்து விசாரிப்பில் பிரதமர் இதனை தெரிவித்தார். தீபாவளி குறித்து தமிழ் மலர் செய்தியாளர் அன்வாரிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அன்வார், மலேசியாவில் அதிகமான விடுமுறைகள் உள்ளன. தற்போதைய நிலையில் தீபாவளிக்கு மேலும் ஒரு நாள் விடுமுறை சாத்தியம் இல்லை என்று அவர் தெரிவித்தார். இந்தியர்களின் மற்ற பண்டிகைகளுக்கான விடுமுறை குறித்து யோசிக்கலாம் என்று அவர் கூறினார். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.